Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு யுவதி டாக்ஸ். இந்த வீடியோவில் டேக் ஆஃப் வீட் ஃப்ளார் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பொட்டேட்டோ ஸ்டஃப் பண்ணி சால்சாலாம் சேர்த்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு சாப் பண்ண ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் லைட்டாக வதக்கிக்கலாம். ஆனியன் கொஞ்சம் வதங்கின உடனே அது கூடயே கேப்சிகம் சேர்த்துக்கலாம். க்ரீன் கேப்சிகம் ஆஃப் வந்து சாப் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக சாட் பண்ணிக்கலாம். அது கூட உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சால்ட் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் சில்லி ஃப்ளேக்ஸும் பெப்பர் பவுடரும் தான் காரத்துக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு பாயில் பண்ணி கிரேட் பண்ண பொட்டேட்டோ சேர்த்துக்கிறேன். 1/2 கப் அளவுக்கு பாயில் பண்ண ஸ்வீட்கார்ன் சேர்த்துக்கிறேன். இது கூடயே நீங்கள் வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்தது சால்சா ரெடி பண்ணிக்கலாம். சால்சாக்கு பார்த்தீங்கன்னா 1 கப்பில் ஒரு மீடியம் சைஸ் ஃபைனாக சாப் பண்ண ஆனியன் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி, 1/2 கப் அளவுக்கு முட்டைகோஸ், 1/2 டீஸ்பூன் துருவின இஞ்சியும் ஒரு பச்சை மிளகாவும் ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது புளிப்பும் காரமும் கலந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நம்ம எப்போவுமே சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அதில் ஒரு சின்ன பால் சைஸ் எடுத்துகிட்டு சப்பாத்தி மாதிரி திரட்டிக்கிறேன் நல்லா மெலிசாக. ஷேப் அழகாக வரணுன்றதுக்காக ஒரு ரவுண்ட் கட்டர் வச்சு கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை லைட்டாக தவாவில் போட்டு 2 பக்கமும் 30 செகண்ட்ஸ் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப குக் பண்ண வேண்டாம். 30 செகண்ட்ஸ் 2 சைடும் பண்ணால் போதும். இப்போ குக் பண்ணி எடுத்த சப்பாத்தியில் பொட்டேட்டோ முதல்ல ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே மொசர்லா சீஸ் சேர்த்துக்கலாம். ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க சால்சாவை மேலே சேர்த்துட்டு லைட்டாக டொமேட்டோ சாஸ் போட்டுக்கலாம். நடுவில் சேர்க்கும் போது நம்மளுக்கு இதை மாதிரி ஃபோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சூடாக இருக்கிற தவாவில் லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க டேக் ஆஃப் சேர்த்துக்கோங்க. 2 சைடும் நல்லா கிறிஸ்பியாக வரணும், அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் கலர் நல்லாயிருக்கும். பேஸும் கிறிஸ்பியாக இருக்கணும். அதனால் இதை மாதிரி நிற்க வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டஃபிங் எந்தளவுக்கு வைக்கிறோமோ அப்போ ஈஸியாக இருக்கும் நிற்கிறதுக்கு. கீழே கிறிஸ்பியாக வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, டேக் ஆஃப் ரெடி பண்ணியாச்சு. டொமேட்டோ சாஸ் கூட தொட்டு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு அவுட்டர் லேயர். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனில் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.